ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் ரகுமாரன் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா vivo v20 இதோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட vivo v20 பாக்ஸ் இருக்குது. இதை ஃபஸ்ட்டு நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பாக்ஸ் ஓப்பன் பண்ண வரையில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்குது. விவோன்னு போட்டு கேமரா டிசைனோட போட்டுலாம் இருக்குது. இதுள்ள என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்பரன்ஸ் கேஸ் இருக்குது. குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது, ஒன்றும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா புக்லெட்ஸ் இருக்குது. அதுக்குன்னா நிறையா புக்லெட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி எஸ்எம்எஸ் எக்ஸர் டூல் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் vivo v20 இந்த ஆப்பை ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இருக்குது பார்த்தீங்கன்னா பிளாக் மேட் ஃபினிஷு. நான் ஹோல்ட் பண்ண வரையில் பார்த்தீங்கன்னா இதை என்ன ஃபஸ்ட்டு நோட்டீஸ் பண்ணேன்னா இதில் பார்த்தீங்கன்னா வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்குது. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 178 grams, அதான் இதோட வெயிட்டு. அடுத்தது நம்ம என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இல்லை அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனுக்கு ஒரு சார்ஜர் விட்டுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 33 watts ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட். இது பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் சார்ஜ் ஆகிடும் 0 to 100%. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு வந்து ஒரு ஹெட்ஃபோன் வந்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேபிள் தந்திருக்காங்க. USB to Type C கேபிள் தந்திருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபுல்லாத்தையும் அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. ஃபுல்லாத்தையும் இப்படி இங்கேயே இருக்குது. எல்லாத்தையும் ஓர வச்சிடலாம். இந்த ஃபோன் நான் ஃபஸ்ட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன் 178 grams தான் இது. அடுத்தது பார்த்திங்கன்னா இதோட டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக பேக் சைடு பார்த்திங்கன்னா பிளாக் கலர் கிரேடியன்ட் தந்திருக்காங்க. உங்களுக்கு மேட் ஃபினிஷ் தந்ததுனால உங்களுக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்ட் மெசேஜ் அவ்வளோ உங்களுக்கு பிக்கப் ஆகாது. இந்த ஃபோன் இப்போ வந்து சுவிட்ச் ஆஃப் இருக்கிறதுனால என்னால் ஆன் பண்ணி காட்ட முடியல. அடுத்து இதோட கேமராஸ் சொல்லிடுறேன். இதோட ஃப்ரண்ட் கேமரா பார்த்தீங்கன்னா 44 MP கேமரா. பின்னாடி பார்த்தீங்கன்னா 64 MP மெயின் கேமரா. அதுக்கப்புறம் இது வந்து 8 MP அல்ட்ரா வைடு. இது வந்து 2 MP மேக்ரோ சென்சார்ஸ். சைட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஒரு பவர் பட்டன் வந்துருக்காங்க, வால்யூம் பட்டன். லெஃப்ட் சைடில் உங்களுக்கு ஒன்றுமே இல்லை. டாப்பில் பார்த்தீங்கன்னா நாய்ஸ் கேன்சலேஷன் மைக் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் இருக்குது. அதுக்கப்புறம் ஹெட்ஃபோன் ஜாக் இதுவும் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Type C போர்ட் ஒன்று இருக்குது. மைக் ஒன்று தந்திருக்காங்க இங்கே. ஸ்கைஸ் பார்த்தீங்கன்னா இதோட இந்த ஃபோனோட ஸ்னாப்ட்ராகன் பார்த்தீங்கன்னா 720G கொடுத்துருக்காங்க. இது ஓரளவுக்கு நல்ல ப்ராசஸர் தான், கேமிங்க்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இதோட கேமரா சொல்கிற வரையில் எனக்கு சரியாக தெரில. இப்போ தான் நான் வாங்கினதுனால நான் இதோட ரிவ்யூ நான் போடுறேன். நீங்கள் வேணுனாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் போடுறேன் இதோட ரிவ்யூ. ஓகே, நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே லைக், கமெண்ட், ஷேர் பண்ணி மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணிடுங்க.